நம புத்தாய நண்பர்களே, இந்த கிளிப் நூடாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போவது புத்த பகவானை சரணமடைந்து இருக்கின்றவர்களுக்கு மறு ஜென்மத்தில் என்ன நடக்கும், அவர்கள் எங்கே பிறக்கிறார்கள் எனும் கேள்விக்கு தான் இந்த பதில். புத்த பகவான் நிறைய பிக்குமார்களோடு கபிலவத்து நகரத்தில் வனத்தில் இருக்கும் போது அங்கே நிறைய தேவர்கள் வருகை தந்த ஒரு நேரம் இருக்கிறது. அங்கே வந்த அவ்வாறான ஒரு அநாகாமி நிலையை அடைந்து ஒரு பிரம்ராஜன் புத்த பகவான் கிட்ட வந்து ஒரு செய்யுளை கூறினார். அந்த செய்யுள் தான் ஏகேச்சி புத்தங் சரணங்கதாசே நதே கமிசந்தி அபாயா பகாய மானுசங் தேஹங் தேவகாயா பரிபூரை சந்தி. அதில் அர்த்தம் தான், இவரேனும் ஒருவர் புத்த பகவானை சரணமடைவாராயின் நதே கமிசந்தி அபாயா, அவருக்கு நரகங்களுக்கு அல்லது துக்க உலகங்களுக்கு பயணம் இல்லை. பகாய மானுசந்தேகம் தேவகாய பரிபூரை சாந்தி, இந்த மனித உடல் கைவிட்ட உடன், அதாவது மரணித்த உடன் தேவகாய பரிபூரை சாந்தி. அதில் அர்த்தம் தான், ஒரு தேவ உடல் அல்லது தெய்வீக உடல் பெற்றுக்கொள்கிறார். அப்போது எங்களுக்கு புரிந்து கொள்ளலாம், யார் சரி புத்த பகவானை முழு நம்பிக்கையுடன் கௌரவத்துடன் சரணமடைந்து இருக்கிறாராயின் அவர் இறந்துவிட்டவுடன் ஒரு தேவராகத்தான் பிறக்கிறார். அவருக்கு துக்க உலகங்களுக்கு பயணம் இல்லை. சாதாரணமாக மனிதர்கள் சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள், இந்த பிறவி கடலில் பிறந்து கொண்டு போகும்போது திரும்பி திரும்பி மனிதர்களாக பிறக்கிறோம் என்று தான் நிறைய பேர் சிந்தித்து கொண்டு இருக்கிறார்கள். அது தவறான கருத்து. அவ்வாறு இல்லை. புத்த பகவான் மொழிந்து இருக்கிறார், இந்த மனித உலகில் இருக்கும் மனிதர்களுக்கும் இடையில் மரணித்த பிறகு திரும்பி மனித உலகில் அல்லது தெய்வ உலகங்களில் பிறக்கும் எண்ணிக்கை இந்த பூமியில் இருந்து நகத்துக்கு எடுத்த கொஞ்சம் மண் போல சிறுபான்மை தான் மரணத்துக்கு பிறகு மனித தெய்வ உலகங்களில் பிறக்கிறார்கள். இந்த பூமியில் இருக்கும் நிறைய மண் தொகை போலான நிறைய அளவு மனிதர்கள் மரணத்துக்கு பிறகு 4 வகையான நரகங்களில் தான் பிறக்கிறார்கள். அதனால் அவ்வாறான மிகவும் துக்க நிலையில் இருந்து நீங்கிவிட்டு சுகம் நிறைந்த ஸ்வர்க உலகங்களில் பிறப்பதற்காக இது ஒரு உபாய மார்க்கமாக பயன்படுத்தலாம். முழு நம்பிக்கையுடன் கௌரவத்துடன் புத்த பகவானை சரணமடைய வேணும். புத்த பகவான் மொழிந்த போதனைகளில் இருக்கிறது, யார் சரி ஒருவர் புத்த பகவானை சரணமடைந்து இருக்கிறாராயின் அவருக்கு ஒரு புண்ணிய கங்கை தன்னுடைய வாழ்க்கைக்கு சேர்கிறது என்று. தர்மத்தை சரணமடைந்து இருக்கிறாராயின் இன்னும் ஒரு புண்ணிய கங்கை அவருடைய வாழ்க்கைக்கு சேர்கிறது. அதேபோல ஆரிய மகா சங்கத்தினரை சரணமடைந்து இருக்கிறாராயின் இன்னும் ஒரு புண்ணிய கங்கை அவருடைய வாழ்க்கைக்கு சேர்கிறது. பாருங்க, இந்த மும்மணிகளை சரணமடைந்து இருக்கும் போது அவருடைய வாழ்க்கைக்கு புண்ணிய கங்கைகள் சேர்கிறது. அதன் அந்த புண்ணியங்கள் மூலம்தான் அவர் மரணித்த பிறகு ஸ்வர்க உலகங்களில் பிறக்கிறார்கள். பாருங்க, அதுதான் அதுக்கு காரணம். புண்ணியம் இல்லாமல் ஸ்வர்க உலகங்களில் ஒருபோதும் பிறக்க முடியாது. அது மட்டும் இல்லை, நினைவில் கொள்ளுங்க, இந்த மும்மணிகளை சரணமடைந்து இருக்கின்றவர்கள் புத்த பகவான் அவர்களுக்கு மொழிந்திருக்கிறார், இல்லறவர்களுக்கு பஞ்சசீலம் அல்லது 5 ஒழுக்க முறைகளை பின்பற்றுங்க சொல்லி. அவை பின்பற்றினால் புத்த போதனைகளில் இருக்கிறது, அவர்களுக்கு 5 புண்ணிய கங்கைகள் தன்னுடைய வாழ்க்கைக்கு எந்நேரமும் சேர்கிறது என்று. பிராணிகளை கொல்லாமல் இருக்கும் போது ஒரு புண்ணிய கங்கை தன்னுடைய வாழ்க்கைக்கு எந்நேரமும் சேர்கிறது. களவு எடுக்காமல் இருக்கும் போது, விபச்சாரத்தில் ஈடுபடாமல் இருக்கும் போது, பொய் பேசாமல் இருக்கும் போது, மது அருந்தாமல் இருக்கும் போது இன்னும் 4 புண்ணிய கங்கைகள் அவருடைய வாழ்க்கைக்கு எந்நேரமும் சேர்கிறது. அதனால்தான் இந்த புத்த பகவான் தர்மம் சங்கரத்ன அந்த 3 மணிகளை சரணமடைந்து இருக்கின்றவர்கள் அதே போல் அத்துடன் பஞ்சசீலத்தை
பின்பற்றி இருக்கின்றவர்கள் மரணத்துக்கு பிறகு கட்டாயமாக தெய்வீக வாழ்க்கை பெற்று தேவர்களாக பிறப்பது கட்டாயமாக நடக்கும் விஷயம். அதனால் இந்த தர்ம விஷயமும் உங்களுடைய தர்ம அறிவுக்கு, உங்களுடைய நன்மைக்கு காரணமாகட்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன். வணக்கம். நமோ புத்தாய.